கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன். இன்று 1000 ஸ்தோத்திர பலிகள் தொடரின் பகுதி 4 601 முதல் 800 வரை ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஒன்றாக செலுத்தப் போகிறோம். வேதாகமம் கூறுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். சங்கீதம் 50:23. எனவே நன்றியுள்ள இதயத்தோடும் விசுவாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். இப்பொழுது மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த ஆரம்பிப்போம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் வெட்கி இலச்சை அடைந்தபடியால் ஸ்தோத்திரம். என்னை என் சத்துருக்களிலும் அதிக நாளபலவனாக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். என்னை உன் பேரில் நம்பிக்கையாக இருக்க பண்ணினீரே ஸ்தோத்திரம். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறீர் ஸ்தோத்திரம். அமர்ந்த தண்ணீர்களாண்டில் என்னை கொண்டு போய் விடுகிறவரே ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை தேற்றுகிறவரே ஸ்தோத்திரம். என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் ஸ்தோத்திரம். என்னை தேற்றும் உன் கோலுக்காக தடிக்காக ஸ்தோத்திரம். என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர் ஸ்தோத்திரம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறீர் ஸ்தோத்திரம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும் உன் நன்மைக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் உன் கிருபைக்காக ஸ்தோத்திரம். நான் பெற்ற சகாயத்துக்காக ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் என்னை தமது கூடார மறைவில் மறைத்து ஒளித்து வைப்பதற்காக ஸ்தோத்திரம். மனுஷனுடைய ஆகாரத்துக்கு உமது சமூகத்தின் மறைவில் என்னை மறைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். என்னை விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். நீர் என்னை குணமாக்கினீர் ஸ்தோத்திரம். என்னை உயிரோடு காத்தீர் ஸ்தோத்திரம். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் என்னை சேர்த்து கொள்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் இருதயத்தை இஷ்டப்படுத்துகிற கர்த்தரே ஸ்தோத்திரம். நீர் என்னை தூக்கி எடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உளையான சேற்றினிருந்து தூக்கி நீரே ஸ்தோத்திரம். பயங்கரமான குழியினின்று என்னை தூக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். என் ஆத்மாவே பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினீர் ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்பி வைத்தீர் ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை மரணத்துக்கு தப்பி வைத்தீர் ஸ்தோத்திரம். என் ஆத்மாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி மீட்கிறவரே ஸ்தோத்திரம். என் பாவங்கள் மூடப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். என் மீறுதலை மன்னித்தீரே ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எண்ணாதிருக்கிறீரே ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீரே ஸ்தோத்திரம். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எரிந்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீரே ஸ்தோத்திரம். என் பிராணனை அழிவிக்கு விலக்கி மீட்டீரே ஸ்தோத்திரம். என்னை கிருபையினாலும் இறக்கங்களினாலும் முடிச்சுட்டதற்காக ஸ்தோத்திரம். புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். நன்மையால் என் வாயை திருப்தியாக்குகிறீர் ஸ்தோத்திரம். என் வாயில் தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை தந்தே ஸ்தோத்திரம். பிரச்சனையா பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர் ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த கழிப்பாக மாறப்பணினே ஸ்தோத்திரம். என் இரட்டை கலைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடைக்கட்டினே ஸ்தோத்திரம். அன்பின் கயிறுகளால் என்னை கட்டி எழுப்பவரே ஸ்தோத்திரம். என்மேல் நினைவாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். என்னை ஏற்றுக்கொள்பவரே ஸ்தோத்திரம். என்னை ஆதரிப்பவரே ஸ்தோத்திரம். தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர் ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டவரே ஸ்தோத்திரம். என் இதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்பவரே ஸ்தோத்திரம். உமது இடது கை என் தலைக்கீழ் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது வலது கரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். உமது வலது கரம் நீதியாய் நிறைந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே ஸ்தோத்திரம். நீதியை பேசி யதார்த்த மனைகளை அறிவிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் என் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுவீர் ஸ்தோத்திரம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளாமல் இருந்த தேவனே ஸ்தோத்திரம். தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனே ஸ்தோத்திரம். கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் என்னை சந்திக்கும் தேவனே ஸ்தோத்திரம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்க முடியாத ஸ்தோத்திரம். நான் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகளுக்கு மறவாய் இருக்கவில்லை ஸ்தோத்திரம். என் கருவை உன் கண்கள் கண்டதே ஸ்தோத்திரம். கற்பத்தில் 30 முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் ஸ்தோத்திரம்.
என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே ஸ்தோத்திரம். என் சிறு வயது முதல் எனக்கு போய்த்து வந்தீர் ஸ்தோத்திரம். என் நோக்கம் நீரே கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை தேவரில் எண்ணியிருக்கிறீர் ஸ்தோத்திரம். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் ஸ்தோத்திரம். உங்களுடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் ஸ்தோத்திரம். என் காலை தள்ளாட ஒட்டீர் ஸ்தோத்திரம். என்னை காக்கிறவர் உறங்க மாட்டீர் ஸ்தோத்திரம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்துவதில்லை ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை எல்லா தீங்கு விலை காப்பீர் ஸ்தோத்திரம். கர்த்தர் என் ஆத்துமாவை காப்பீர் ஸ்தோத்திரம். என் போக்கையும் என் வரத்தையும் என்னென்றைக்கும் காப்பீர் ஸ்தோத்திரம். என் வழிகளில் எல்லாம் உமக்கு தெரியும் ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்தறிந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். என் உட்கார்தலையும் எழுதிருக்கலையும் அறிந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர் ஸ்தோத்திரம். என் நாவில் சொல் பிறவா முன்னே அது நீர் அறிந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர் ஸ்தோத்திரம். என் ஆவி என்னில் இயங்கும் போது என் பாதையை அறிந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர் ஸ்தோத்திரம். என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு என்னை ஒப்புக்கூடாத ஸ்தோத்திரம். விரோதிகளுடைய பற்களுக்கு என்னை ஒப்புக்கூடாத ஸ்தோத்திரம். நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு நீர் ஸ்தோத்திரம். உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளுக்காக ஸ்தோத்திரம். என் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி என்னிடத்தில் உள்ள என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். என் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்குவதற்காக ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தியாக்குபவரே ஸ்தோத்திரம். எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தல்பவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரே ஸ்தோத்திரம். எம்மை நினைக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறவரே ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர் ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீர் ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசையை பிரச்சிக்கிறீர் ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறீர் ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை நின்று ரச்சித்து எங்களை பயக்கிறவர்களை வைக்கப்படுத்துகிறீர் ஸ்தோத்திரம். வெளியை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீரே புடமிடுகிறவரே ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முடித்த கர்த்தரே ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறவரே ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரிப்பார்கள், ஆகவே ஸ்தோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும், ஆகவே ஸ்தோத்திரம். உங்களுடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உங்களுடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்னென்றைக்கும் உள்ளது, ஆகவே ஸ்தோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ உமக்கு பயப்படுகிற மேலும் உங்களுடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறீர் ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாக செய்யாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரிகட்டாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் என்னுடைய பாவங்களை என்னை விட்டு விளக்கினதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்காக எங்கள் கிளைகளை எல்லாம் நடத்தி வருகிறவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தையும் அளிப்பவரே ஸ்தோத்திரம். தமது ஜனத்துக்கு சமாதானங்களை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறீர், ஆகவே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்காக ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தியிருப்பதற்காக ஸ்தோத்திரம். தமது மந்தையை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். தமது மந்தையை யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் நிறுத்துகிறவரே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள சத்தத்துக்காக ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள சத்தத்துக்காக ஸ்தோத்திரம். கேதுர மரங்களை முறிக்கும் சத்தத்துக்காக ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலையை பிளக்கும் சத்தத்துக்காக ஸ்தோத்திரம். வனாந்திரத்தை அதிர பண்ணும் சத்தத்துக்காக ஸ்தோத்திரம். பெண் மான்களை ஈனம்படி செய்யும் சத்தத்துக்காக ஸ்தோத்திரம். ரட்சிக்கும் உமது வலது கரத்துக்காக உமது புயத்துக்காக ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் கண்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய முகப்பிரகாசத்துக்காக ஸ்தோத்திரம். கொள்ளை உள்ள பருவங்களை பார்க்கலாம் பிரகாசம் உள்ளவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவருக்கு அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காப்பவரே ஸ்தோத்திரம். இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய்
பதிலளிக்கிறவரே ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கி செயல்களை எல்லாம் கவனிக்கிறவரே ஸ்தோத்திரம். அவன் செய்யத்தக்கதாய் பலனளிக்கிறவரே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததுக்காக ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாக இருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறீர் ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். வல்லமை தேவனுடையது என விளம்பினீர், ஆகவே ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவி யாவும் தேவன் என்று அறிக்கை பண்ணும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாக இருக்கிறது ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர் ஸ்தோத்திரம். தேவரே, நீர் பூமியை விசாரித்து அதுக்கு நீர் பாய்ச்சுகிறீர் ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவனதினால் பூமியை செழிப்பாக்கிறீர் ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர் ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காரணத்தால் நிறைந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உன்னதமானவருடைய வளகத்தில் உள்ள வருஷங்களுக்காக ஸ்தோத்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர் ஸ்தோத்திரம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் உள்ள ஜீவ ஊற்றுக்காக ஸ்தோத்திரம். மகா ஆழமாக இருக்கும் உன் நியாயங்களுக்காக ஸ்தோத்திரம். மகா ஆழமான உன் யோசனைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத உன் மகத்துவத்துக்காக ஸ்தோத்திரம். மகத்துவம் உள்ள உன் கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். பர்வதங்கள் போலிருக்கும் உன் நீதிக்காக ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் மேலான உன் மகிமைக்காக ஸ்தோத்திரம். வானங்களில் விளங்கும் உன் கிருபைக்காக ஸ்தோத்திரம். மேகங்கள் பரியந்தம் எட்டுகிற சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம். மனுப்புத்தர் வந்தடியும் உன் சட்டியின் நெல்லுக்காக ஸ்தோத்திரம். 1000-10,000 தேவனுடைய ரதங்களுக்காக ஸ்தோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காட்டின் சட்டிகள் மேல் செல்லுகிறவரே ஸ்தோத்திரம். வானங்களை திரையை போல் விரித்திருப்பவரே ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணும் அவைகளை பேரிட்டு அழைக்கிறவரே ஸ்தோத்திரம். உமது அறிவு அளவில்லாத ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது சௌந்தரியம் பெரிது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்கள் மகா பெரிது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது கிருபை பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். பகற்காலத்தில் கிருபையை கட்டிடுவதற்காக ஸ்தோத்திரம். ஜீவனை பார்க்கல உமது கிருபை நல்லது, ஆகவே ஸ்தோத்திரம். கிருபையும் மகிமையும் அருள்பவரே ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையானது ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை என்றும் உள்ளது ஸ்தோத்திரம். நாங்கள் நிர்மூலமாக இருப்பது உன் கிருபையே ஸ்தோத்திரம். காலைதோறும் உன் கிருபைகள் புதியவைகளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இறங்கினாலும் முடிசூட்டுகிறவரே ஸ்தோத்திரம். தேவரே, நீர் செய்த சகல உபகாரங்களுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் மகிமையும் மகத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர் ஸ்தோத்திரம். நீர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கட்சியாக கட்டி கொண்டிருக்கிறீர் ஸ்தோத்திரம். ஒளியை வஸ்திரமாக தடுத்து கொண்டிருக்கிறீர் ஸ்தோத்திரம். நம்முடைய தூதர்களை காற்றுகளாக செய்பவரே ஸ்தோத்திரம். கவனமுள்ள ஆத்மாவை திருப்தியாக்குகிறவரே ஸ்தோத்திரம். பசியுள்ள ஆத்மாவை நன்மையால் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக ஸ்தோத்திரம். சிறுமையிலும் எனக்கு ஆறுதலாக இருந்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த 200 ஸ்தோத்திர பலிகளில் என்னோடு இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தியதற்கு மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் தேவனை ஸ்தோத்திரிக்க உதவுங்கள். நாளை இதே நேரத்தில் 1000 ஸ்தோத்திர பலிகள் தொடரின் அடுத்த 200 ஸ்தோத்திர பலிகளுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் ஆசீர்வாதமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.